Hello friends, இன்னைக்கு நம்ம boats and streams concept பார்க்கலாம். So first concept பார்த்துடலாம். Speed of the boat with stream equal to downstream speed. Okay, இதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி first இப்போ என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா வாட்டர்ல போட் வந்து மூவ் ஆயிட்டு இருக்க போது ஸோ அதை வச்சு தான் வந்து நம்ம இந்த சம்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போறோம். இப்போ இந்த ஸ்பீட் ஆஃப் த போட், இந்த போட்டோட ஸ்பீடை வந்து நம்ம என்னன்னு வச்சுக்கிறோம் அப்படின்னா எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். அண்ட் இந்த வாட்டரோட ஸ்பீடை வந்து நம்ம என்னன்னு வச்சுக்கிறோம் அப்படின்னா வாட்டர் ஆர் ஸ்ட்ரீம், அதோட ஸ்பீடு வந்து என்னன்னு வச்சுக்கிறோம்னா ஒய்ன்னு வச்சுக்கிறோம். இப்போ ஸ்பீட் ஆஃப் த போட் வித் ஸ்ட்ரீம், இப்போ வாட்டர் போகிற டைரக்ஷன்லேயே போட்டும் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்கிறோம், டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீடுன்னு சொல்கிறோம். அப்போ அதோட ரிலேட்டிவ் ஸ்பீடு எப்படி இருக்கு அப்படின்னா எக்ஸ் பிளஸ் ஒய்யா இருக்கு. இதே இது வாட்டர் இந்த டைரக்ஷன்ல இருக்கு, நம்ம போட் இந்த டைரக்ஷன்ல ஆப்போசிட் டைரக்ஷன்ல போகுது அப்படின்னா அது அப்ஸ்ட்ரீம்னு சொல்கிறோம். ஸோ அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் மைனஸ் ஒய், ஸ்பீட் ஆஃப் த போட் மைனஸ் ஸ்பீட் ஆஃப் த stream. Next, speed of the boat in still water. Downstream and upstream speed கொடுத்துட்டு speed of the boat கேட்டாங்கன்னா downstream plus upstream divided by 2. அதே மாதிரி downstream and upstream கொடுத்துட்டு speed of a stream கேட்டாங்கன்னா downstream speed minus upstream speed divided by 2. இப்போ first sum, a man can row downstream at 11 km per hour. So downstream speed கொடுத்துட்டாங்க 11 km per hour and upstream speed கொடுத்துட்டாங்க 7 km per hour. Find the speed of the man at still water and stream. இப்போ நம்ம speed of the man in still water கண்டுபிடிக்கணும். ஸோ இங்கே போட்டுக்கு பதிலாக மேன் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி ஃபார்முலா பார்த்துட்டோம். downstream plus upstream divided by 2 which is equal to 11 plus 7 by 2 equal to 9 km per hour. Next, speed of the stream equal to downstream minus upstream by 2 which is equal to 11 minus 7 by 2 equal to 2 km per hour. But next sum, the speed of a swimmer along with the flow of river is 40 km per hour and against the flow of river is 22 km per hour. So along with the flow of river na அது என்னது downstream speed. So downstream speed வந்து எவ்வளவு கொடுத்திருக்காங்க 40 km per hour கொடுத்திருக்காங்க. Against the flow of river அப்ப அது upstream speed, அது வந்து நமக்கு 22 km per hour கொடுத்திருக்காங்க. What would be the speed of swimmer in still water? So last sum மாதிரியே தான் speed of ஸ்விம்மர்னு கேட்டிருக்காங்க, மேன் போட்டுக்கு பதில், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஸோ விச் இஸ் ஈக்குவல் டு டவுன்ஸ்ட்ரீம் ஸ்பீட் பிளஸ் அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் டிவைடட் பை 2 விச் இஸ் ஈக்குவல் டு 40 plus 22 by 2 equal to 31 km per hour. இப்போ next sum, a boat travels with the speed of 5 km per hour in still water. இப்போ இங்கே போட்டோட ஸ்பீட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது 5 km per hour. If the velocity of the stream வந்துட்டு 3 km per hour கொடுத்திருக்காங்க. The time taken by him to swim to a place 20 km upstream and back is. General நமக்கு டைம் வந்து எப்படி கண்டுபிடிப்போம், distance by speed. இப்போ இவங்க என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா ஒரு 20 km upstream போறான், மறுபடியும் வந்து 20 km downstream வந்து வரான். ஸோ அப்போ டோட்டல் டைம் கேட்டிருக்காங்க. ஸோ which is equal to இங்கே வந்து எப்படி இருக்கணும், அப்ஸ்ட்ரீம்கான டைமு ப்ளஸ் டவுன்ஸ்ட்ரீம்கான டைம் விச் இஸ் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க 20 டிவைடட் பை இப்போ அப்ஸ்ட்ரீம் போகிற ஸ்பீடு. ஸோ அப்ஸ்ட்ரீம் ஸ்பீடு என்னவா இருக்கும் எக்ஸு மைனஸ் ஒய், ஸோ 5 minus 3 ப்ளஸ் டவுன் ஸ்ட்ரீமுக்கு வரதுக்கான டைமு. ஸோ அதே டிஸ்டன்ஸ் எவ்வளோ தூரம் போகிறாங்களோ அதே டிஸ்டன்ஸ் தான் ரிட்டர்ன் வர போகிறாங்க. ஸோ 20 டிவைடட் பை டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீட் வந்து 5 plus 3 which is equal to 20 by 2 plus 20 by 8 which is equal to 10 plus 4 டேபிளில் கேன்சல் பண்ணோன்னா 5 by 2, so 2.5 which is equal to 12.5 hours. இப்போ next sum, if the speed of a boat in still water is 10 km per hour, so speed of the boat கொடுத்திருக்காங்க 10 km per hour and speed of the stream is 3 km per hour. The boat rows to a place which is 50 km far and returns through the same path. So போன கொஸ்டின் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, 50 km போயிட்டு திரும்ப வருது. அங்கே வந்து டைம் கேட்டிருந்தாங்க, இங்கே நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா ஆவரேஜ் ஸ்பீட் ஆஃப் த போட் கேட்டிருக்காங்க. ஸோ ஆவரேஜ் ஸ்பீட் ஆஃப் த போட் கண்டுபிடிக்கிறதுக்கு
average speed of the boat equal to என்ன formula அப்படின்னா upstream speed into downstream speed divided by speed of the boat. So which is equal to upstream speed 10 minus 3, downstream speed 10 plus 3 divided by speed of the boat வந்துட்டு 10, which is equal to 7 into 13 by 10, which is equal to 13 sevens are 91. So 91 by 10 வந்துட்டு 9.1 kilometer per hour. The speed of a boat in still water is 16 kilometer per hour. So speed of the boat கொடுத்திருக்காங்க 16 kilometer per hour. Speed of the stream is 4 kilometer per hour. If it takes a total of 14 hours to row upstream from point A to point B and downstream from point B to point A. So point A ல இருந்து B க்கு போயிட்டு மறுபடியும் B ல இருந்து A க்கு ரிட்டர்ன் ஆகிறதுக்கு தேவைப்படுற total time வந்து என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா 14 hours கொடுத்திருக்காங்க. Then what is the total distance covered by the boat from A to B and back? So total time is equal to upstream time plus downstream time, which is equal to distance எவ்வளோ நமக்கு தெரியாது, அது dன்னு வச்சுக்கலாம். upstream போகிறதுக்கு speed வந்து எப்படி இருக்கும், x minus y, so 16 minus 4 12 plus again same distance. இப்போ downstream, so downstreamக்கு வந்து speed வந்து எப்படி இருக்கும் 16 plus 4, so 20. இங்கே total time நமக்கு எவ்வளோ கொடுத்திருக்காங்க 14. so 14 equal to 12க்கும் 20க்கும் LCM எடுத்தா வந்து என்ன கிடைக்கும் 60 கிடைக்கும். so 5d plus 3d by 60. so 60 into 14 equal to 8d. so இப்போ வந்து 4 டேபிள கேன்சல் பண்ணா 2 15, மறுபடியும் இதை கேன்சல் பண்ணா 7. so d equal to 105 கிலோமீட்டர். அவங்க a to b and again b to a கேட்டிருக்காங்க. so ஆன்சர் வந்துட்டு 105 plus 105, so 210 kilometer. A swimmer takes thrice as long as to cover a distance against the stream as to cover the same distance with the stream. so இங்க என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா இப்போ upstream இருக்கு downstream இருக்கு. upstreamக்கு எடுத்திருக்க டைம் வந்து 3 times that of downstream-ஆ இருக்கு. அப்படி இருந்ததுன்னா find the ratio between speed of the swimmer in still water and speed of the stream கேட்டிருக்காங்க. ஸோ இவங்க கொடுத்துருக்கிறது டைமோட ரேஷியோ. ஸோ டைம் இஸ் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் பை ஸ்பீட். ஸோ இன்வெர்ஸ்லி ப்ரப்போர்ஷனல் டு ஸ்பீட். அப்போ ஸ்பீட் ரேஷியோ எப்படி இருக்கும் 1:3 இருக்கும். ஸோ இப்போ நமக்கு அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீடோட ரேஷியோ தெரிஞ்சிருச்சு. அதை வச்சு நம்ம இதோட ரேஷியோ கண்டுபிடிச்சோம்னா ஸ்பீட் இன் ஸ்டில் வாட்டர் is to stream equal to still water ல வந்துட்டு ரெண்டையும் ஆட் பண்ணணும். so 3 plus 1 4 by 2 is 2. இப்போ இங்கே வந்துட்டு 3 minus 1 by 2, so 2 by 2, which is equal to 2:1. ஸோ இப்போ இந்த டோட்டலாக வந்து போட்ஸ் அண்ட் ஸ்ட்ரீம்ஸில் எப்படியெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னா எதர் ஸ்பீட் அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் அண்ட் டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீட் கொடுத்துட்டு ஸ்பீட் ஆஃப் ஸ்ட்ரீம் அண்ட் ஸ்பீட் ஆஃப் த போட் அண்ட் ஸ்டில் வாட்டர் கேட்கலாம். இல்லை ஸ்பீட் ஆஃப் போட் அண்ட் ஸ்டில் வாட்டர் அண்ட் ஸ்ட்ரீம் அவங்க கொடுத்துட்டு அப்ஸ்ட்ரீம் அண்ட் டவுன் ஸ்ட்ரீம் போயிட்டு வரதுக்கான டைம் எவ்வளோ எடுக்குது அப்படின்னு கேட்பாங்க. இன்னொரு கொஸ்டின் பேட்டர்ன் என்னன்னா ஸ்பீட் ஆஃப் போட் இன் ஸ்டில் வாட்டர் அண்ட் ஸ்ட்ரீம் கொடுத்துட்டு ஆவரேஜ் ஸ்பீடு கேட்கறது. அதுக்கப்புறம் அப்ஸ்ட்ரீம் அண்ட் டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீடும் அண்ட் டைம் ரெண்டுமே கொடுத்துருவாங்க. அதை வச்சுட்டு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். ஸோ இதான் வந்து போட்ஸ் அண்ட் ஸ்ட்ரீம் கான்செப்ட். See you soon with next concept.